ஹாய், ஹலோ, வணக்கம்ங்க. போன தடவ ரொம்ப வீடியோ லென்த்தாக போனதுனால இந்த ஒரு எம்பளம் எடுத்தாச்சு. ஆக்சுவலாக 2 எம்பளம் எடுக்கணும் போல். ஒன்று எடுத்தாச்சு, இன்னொன்று எங்கே இருக்குது? அதையும் போய் எடுப்போம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு போன தடவை. ஸோ அதனால் அதை அப்படியே பாதியிலே விட்டுட்டேன். வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அதுலேருந்து அப்படியே தொடர்ச்சியாக மீதி இதில் வந்துடும். நம்ம அந்த லெஃப்ட் சைடு தானே போனோம், கீழேருந்து வந்ததுக்கப்புறம். நம்ம ரைட் சைடு போகல, இது மேலே போகல. இன்னொரு எம்பளம் அப்போ இங்கே தான் இருக்கும். இன்னொரு எம்பளம் கையில் இந்த பட்டாசை வச்சுக்கிட்டு அட்டலியம் கடை வெடிக்குது. ஸோ இன்னொரு எம்பளம் வந்து இங்கே இங்கே ஒன்று, இது ஒன்று லெஃப்ட்டு ஹால்ஃபு, ஒன்று ரைட்டு ஹால்ஃபு, பாதி பாதியாக உடச்சி 2 இடத்துல வச்சுருக்கானுங்க. ஸோ 2யுமே எடுத்தாச்சு. என்னடா இவ்வளோ பேர் வரீங்க? அவசரப்படாதீங்கடா. ஏன் அவசரப்படுறீங்க? தலையை செதற ஒன்றுன்னு பார்க்க மிஸ் ஆகிக்கிட்டே இருக்கானுங்க. நான் இப்படியே குதிச்சிடலான்னு பார்த்தேன். இவனுங்க என்னன்னா இந்த நேராக வந்துட்டு இருக்கானுங்க. இந்த இதில் குதிச்சிட்டோன்னு வச்சுங்களேன், அப்படியே போயிட்டு நம்ம எம்பளத்தை அதில் பதிய வச்சு இந்த கதவை ஓப்பன் பண்ணிடலாம். இந்த கதவை ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்த கதவுக்கு அந்த பக்கம் போயிடலாம். அந்த கதவை திறந்த உடனே இப்போ நேராக இங்கே தான் வருது. அப்படியே நேராக போவோம். இங்கே என்னமோ இருக்குது, இது எடுத்துக்கலாம். ஒன்றுமே இல்லையாடா பாய், வைக்க மாட்டீங்க. ரைஃபிள் அம்மு இருக்குது. அம்முவா ஆமு நேராக பார்த்தீங்களா? இதை மின்னுது. இது ஒரு மாஸ்க் ஆட்டுக்கு, கண்ணில் போடுற மாஸ்க்கு. ஸோ இது ஒரு நல்ல விலைக்கு போகும். அதையும் எடுத்துக்கோம். எப்படி போகிறதுன்னு தெரியலையே. வந்துட்டிங்களாடா? கொஞ்சம் நேரம் சும்மா இருக்க. என்ன கத்துறானுங்க? என்னமோ சொல்லி எதோ கத்துறானுங்க. நீங்கள் என்ன கற்றுனாலும் ஒன்று வேலைக்கு ஆகுது. இல்லைடா, பாவி செத்துட்டான் பக்கத்தில் போனால் மறுபடியும் தலையோட வரான். தலை எல்லாமே நான் அப்படியே பிடிக்கிறான் பின்னாடி வந்து. எப்படி பாவிடு, உங்களை நம்பிலாம் நான் பக்கத்தில் வர முடியாதுடா. ஜம்ப் அவுட்டுன்னு கேட்குது. ஐயோ, உட்கார். பட்டாசை தூக்கி போகிறானுங்க, சுற்றுறானுங்க. குனிடா. நல்ல வேலை, அவனுங்க போட்ட பட்டாசில் அவனுங்களே செத்துட்டானுங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாம் மொத்தமாக முடிஞ்சிச்சு. கொஞ்சம் விட்டுனா என்ன போட்டு தலைப்பானுங்க. இங்கே பட்டாசு வச்சுருக்கான் பாருங்க, அவன்கிட்ட மட்டும் நம்ம பார்த்து பத்திரமா பக்குவமாக இருந்துக்கணும். கொஞ்சம் ஏமாந்தோம், அவ்வளோதான். நம்ம சோழியை முடிச்சு விட்டு போயிடுவானுங்க. இன்னும் டைமண்ட் இருக்கு. ஆக்சுவலி இந்த வில்லேஜில் அப்படி என்ன தான் பண்ணுறானுங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது இந்த வைரஸை மக்கள் மேலே செலுத்தி மக்களை அடிமையாக்கி அவங்களோட வேலைக்கு யூஸ் பண்ணிக்கிறானுங்களா, இல்லை எல்லா மக்களையும் போட்டு தள்ளிட்டு அப்படி பண்ணலான்னு பார்க்குறானுங்களா? ஸோ இந்த மாஸ்க் எடுத்தாச்சு. இது லைஃப் இருக்குது, லைஃப் தான் எனக்கு தேவை கண்டிப்பாக. அதையும் போட்டாச்சு.
மாஸ்க்கை எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? எங்கடா பாதை? இங்கே ஒரு பேரண்ட் இருக்குது, இதையும் போட்டு தள்ளிட்டு அப்படியே போக வேண்டியது தான். வந்த பாதை. ஸோ இது அப்படியே போக வேண்டியது தான். இல்லை 2 பேர் நிற்கிறானுங்க. ஒருத்தன் காலி, இன்னொருத்தனும் காலி. இங்கே ஒருத்தன் இருக்கான், அவனும் காலி. சரிதான், ஒன்றுமே தெரில. கீழே நம்ம காட்டுது ஜம்ப். ஓகே, தண்ணி தொட்டியா? தண்ணி மட்டும்தான் இருக்க மாட்டேங்க. பாதை இங்கே இருக்கா, எங்கே இருக்குன்னு தெரியலையே. மீனை சுட்டு பார்ப்போமா? சுட்டாச்சு. இவ்வளோ பெரிய மீன் வைக்க இடமே இல்லை. சரி, வேணாம், போகலாம். ஸோ பாதை லெஃப்ட் சைடு இருக்காட்டுங்க. ஸோ அந்த ஏணியில் ஏறினோம்னா அதான் பாதை, நேராக போகணும். ஸோ ஓகே, ஸோ அங்கேருந்து இங்கே வந்துருச்சு. இங்கே ஒரு பாம்பு கட்டியிருக்கானுங்களே, அதில் சுட்டுவோமா? இங்கே ட்ராப் வச்சுருக்கானுங்க. இதெல்லாம் எடுத்தாச்சு. இந்த காக்கா செத்தா கூட காசு தருது, பரவாயில்ல. சூப்பர், இப்படி தான் இருக்கணும். இப்போ அப்படியே நேராக போகலாம். ரூமாக போகுதுங்க. நான் அது பாட்டுக்கு. இட்ஸ் a large crystal ball. It looks like it rotates. இதை ரொட்டேட் பண்ணால் தான் இந்த கதவு திறக்கும் போல். இது எப்படி ரொட்டேட் பண்ணுறது? சம்திங் ஆக்டிவேட். ஏதோ ஒன்று அதுவே ஆக்டிவேட் ஆக மாட்டேங்குது. ஆக்டிவேட் ஆகிடுச்சு, நல்ல வேலை. நான் கூட எங்கடா ரொம்ப நேரம் ஆகாம நினச்சேன். இது என்னது? யூ காட் த இன்சேனியா கீ. இன்சேனியா கீ வந்து எனக்கு கிடச்சிருக்கு. ஓகே, இது எப்பயும் போல் ஒரு 1000 பொற்காசுகள். இந்த கீயை வச்சு தான் அடுத்த டோர் ஓப்பன் பண்ணும் போல். விட்றா கழுத்தை விட்றா. ஏய், அடிச்சு சாவடிச்சிடாங்களா? கண்ணுக்கு ரெட்டிஷாக மாறுது. You carry the same blood as us, it seems. Nevertheless, you're an outsider. Just remember, if you become unpleasant to our eyes, you'll face severe consequences. What? Same blood. எங்களால் ஒன்று அழிக்க முடியாது, வேலையை பார்த்துட்டு போடா அப்படிங்கிறானா? வரண்டாடி, உன்னை எப்படி அழிக்கணும் எனக்கு தெரியும்டா. Leon, I've been able to get some new info that might help you. Fill me in. Apparently, there's a religious cult group involved. They're called the Los Illuminados. Los Illuminados? That's a mouthful. Anyway, I had an unexpected run-in with the big cheese of this village. But you're okay, right? Yeah, but he could have killed me, but he let me live. And he mentioned something about me carrying the same blood as them. Whatever that means. Carry the same blood. Huh. Interesting. Anyway, there are more important things than solving riddles right now. You're right. Hurry and find that church, Leon. சீக்கிரமாக சர்ச்சை கண்டுபிடி அப்படின்ற மாதிரி சொல்கிறான்.
லாஸ் லிமெண்டோஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி எதை பேசினானுங்க. ரொம்ப விசித்திரமாக ரொம்ப மர்மமாக இருக்குது. அந்த இடமே வந்து ரொம்ப மர்மமாக இருக்கு. அதான் அந்த ஆஷ்லே வந்து சர்ச்சில் இருக்கனால ஃபஸ்ட்டு அதை கண்டுபிடி அப்படின்ற மாதிரி சொல்கிறா. இங்கே ஒரு எக்கு, இங்கே ஒரு சேவ் பாயிண்ட் காட்டுது. இப்போ தானே சேவ் பண்ண விடுங்க, இது சும்மா சேவ் பண்ணிவிட்டு போகலாம். ரம்பத்தை போட்டு தரலாம். ரூபி கிடச்சிருக்கு. அந்த ரம்பம் மிஷின் ரம்பத்தை எடுத்துகிட்டு வந்தான்ல, அவனை போட்டு தரலாம். ரூபி நமக்கு கிடச்சிருக்கு. பரவாயில்ல. அதேமாரி இந்த பச்சை செடி, சகப்பு செடி, மஞ்சள் செடி, இந்த 3 செடி இருக்குது பாருங்கள். இந்த 3 செடியும் போட்டு கம்பைன் பண்ணோம்னா நம்ம லைஃப்பும் ஃபுல்லாகும். அந்த மஞ்சள் செடி சேர்க்க என்ன ஆகும் அப்படின்னா, அது இது கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகும். லைஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டே இருக்கும். இந்த மஞ்சள் செடி போடல அப்படின்னா லைஃப் மட்டும் அப்படியே இருக்கிற லைஃப் அப்படியே ஃபுல்லாகும். ஒவ்வொரு கதவும் திறந்து மூடுறதுக்கு அநியாயம் ரொம்ப நேரம் ஆகுது. எல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுறதே இல்லை. ஆனால் நம்ம பாட்டு எடுத்துக்கிட்டே இருக்கோம். எல்லாத்தையும் விற்றுருவோம். இந்த வியாபாரம் பண்ணுறான்ல மெர்ச்சண்ட்டு, அவன்கிட்ட எல்லாத்தையும் விற்றுடலாம். எவன் வந்தாலும் சரி, ஹெட் ஷாட்டு தான். இது அங்கே ஒருத்தன் ஓட்டமாக நிற்கிறான் பாருங்க, குரங்கு மாதிரி. இருறா வரேன். நீ கீழே இறங்க மாட்டியா? மேலேயே செத்துட்டு காசுலாம் மேலேயே இருக்கேன். இதுக்காக மேலே போக வேணாம். பாக்ஸ் இருக்குது, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? எல்லோ ஆர்பு. ஸோ எல்லோ ஆர்பு ரொம்ப முக்கியங்க. இங்கே ஒருத்தான் இருக்கிறான். அவனும் காசு தரான், ஆனால் மேலே போய் எடுக்கணும். ஏன்னா விடுங்க போல. அதெல்லாம் மேலே போனோம்னா டைம் இருக்காது நமக்கு. ஸோ அந்த இன்ஜினியா கீயை போட்டு யூஸ் பண்ண வேண்டியதான். இந்த கதவு ஓப்பன் ஆகிடுச்சோ, நோக்கு ஓப்பன் ஆகிடுத்தோ. வந்தாச்சு. எல்லாம் பார்த்த இடம் மாதிரியே இருக்குது. எல்லாத்தையும் வந்த இடத்துக்கே வந்த மாதிரியே இருக்குல்ல. எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகுது. சேவ் இருக்குங்க, சேவ் பண்ணிடுமா? சேவ் பண்ணிட்டு நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். தேங்க்யூ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.